ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ 140 வாட்ஸ் பேனலு. இந்த 140 வாட்ஸ் பேனலு அங்கே பார்த்தீங்கன்னா 15 வாட்ஸ் பேனல். ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாக தூசி படிஞ்சிடுச்சு. ஸோ நீங்கள் வாட்டரை ஊற்றி டேரெக்டாக கழுவலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஸோ இதை வச்சு நம்ம என்னென்ன கனெக்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்றத வந்து நான் கீழே போய்ட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி பேனல்ஸ் பார்த்தீங்கன்னா எப்படி மாதம் ஒரு தடையாக கழுவாமல் விட்டுட்டிங்கன்னா கஷ்டம். ஸோ இந்த மாதிரி நிழல் போடக்கூடாது, அந்த மாதிரி ஏரியாவில் வைங்க. ஸோ நமக்கு ஒரு 6 மாதம் ஒரு தடவை வெயில் மாறும் இல்லையா, அந்த மாதிரி மாறுறதுல விடிய காலையிலன்றதுனால இங்கே கொஞ்சம் நிழல் இருக்குது. ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் ஃபுல்லாக வெயில் ஆகிடும். ஸோ நீங்கள் தேய்ச்சி நல்லா கழுவலாம். நீங்கள் அப்படியே படி விட்டுட்டிங்க என்ன ஆகுன்றதை நான் இந்த பேனலில் காட்டுறேன் பாருங்கள். ஸோ சின்ன பேனல் இருக்கு இல்லையா, இது மாதிரி அழுக்கு ரொம்ப நாளாக படிஞ்சு அப்படியே இருந்துருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ செல்லு வந்து டேமேஜ் ஆகிருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் இது ஒர்க் ஆகுது இன்னும். ஸோ செல்லு டேமேஜ் ஆனாலும் உங்களுக்கு வந்து இது இன்னும் ஒர்க் ஆகிட்டு இருக்குது. இதில் வந்து வோல்டேஜ் வருது, சின்ன ஃபேன் கீழே ஓடுது. அதை வேணால் உங்களுக்கு காட்டுறேன். கீழே ஃபேனை போயிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த சின்ன பேனல் மேலே கட்டிருந்தீங்கன்னா 15 வாட்ஸ் பேனல். ஸோ அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேன் ஓடுது. இது வந்து பிஎல்டிசிலாம் கிடையாது. ஸோ நார்மல் வந்து சின்ன மோட்டர் இருக்கும். ஸோ ஆல்ரெடி நான் பிரித்து உங்களுக்கு வீடியோஸ் கூட காட்டியிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் இதை பற்றி. ஸோ இருந்தாலும் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ஃபேன் தான். இது மோட்டர் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஓடிட்டுருக்கு. ஆனால் மோட்டர் அவ்வளோ சீக்கிரம் ஃபால்ட் ஆகலை. மேக்ஸிமம் ஒரு வருஷம் இல்லை 1.5 வருஷம் வரைக்கும் வரும்னு நினைக்கிறேன் மோட்டர். இது ஃபால்ட் ஆச்சுன்னா எவ்வளோ நாள் வந்துச்சு அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா தொடர்ச்சியாக வந்து பகலில் எனக்கு ஓடிட்டே தான் இருக்குது. ஸோ கடையில் நான் உட்காந்துருக்கேன். ஸோ எனக்கு வந்து என்னை பார்த்த மாதிரி வந்து ரெகுலராக அந்த ஃபேன் ஓடிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த ஃபேனும். ஸோ இதுவும் சோலார் ஃபேன் தான். இந்த ஃபேனை பற்றி நான் ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ இது வந்து பிஎல்டிசி ஃபேன். இது வந்து பார்த்திங்கன்னா மேலே போர்டு இருக்கும். அந்த போர்டு மூலமாக சர்க்யூட்டில் ஒர்க் ஆகும். டேரெக்டாக பேட்டரியில் ஒர்க் ஆகுது. ஸோ லைட்டும் அதே மாதிரி தான் பேட்டரியில் ஒர்க் ஆகுது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிசி லைட் தான். பார்த்திங்கன்னா நிறையா லைட் கிடக்கும், பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ இது ஃபுல்லாக டிசி லைட் தான். டீப் லைட்ஸ், சின்ன சின்ன டீப் லைட்டு, குண்டு பல்ப்பு எல்லாமே வந்து நிறையா இருக்குது. ஸோ அது நமக்கு எப்படி வேணுமோ ரெக்யூப்மெண்ட் அந்த மாதிரி வந்து நம்ம அசம்பிள் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி சின்ன நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், பார்க்கலாம். உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்ஸாக வீடியோஸ் வேணும்னு சொன்னீங்கன்னா கூட அதுக்கு தகுந்த மாதிரி நான் வீடியோஸ் போடுறேன். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது சும்மா சாம்பிளுக்காக சும்மா கலர் உள்ள அப்படியே சும்மா வச்சுருக்கேன். இதுவும் ஒரு 15 வாட்ஸ் பேனல் தான். இந்த பேனலும் பார்த்திங்கன்னா ஒரு ட்ரிப்பர் ஒன்று போட்டு ஐசோலேட் ஒன்று போட்டு வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது வந்து கவர்மெண்ட் இன்வெர்ட்டர். ஸோ இதில் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா நார்மல் ஃபேனே நீங்கள் ஓட்டலாம். இது இருக்கு இல்லையா, இந்த நார்மல் ஃபேனுக்கு வந்து 2 லைன் எடுத்துகிட்டு வந்து இது வந்து 3 லைட்டு போடுற மாதிரி அவங்க கொடுத்துருப்பாங்க. அவங்க கொடுத்துருக்கக்கூடிய லைட் வந்து பார்த்திங்கன்னா 3 லைட் தான் அதில் போடலாம் அப்படின்ற மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து ஒரு ஃபேன் மட்டும் கொடுத்துக்கலாம். லைட்டில் எதுவும் கொடுக்காம ஒரு ஃபேன் மட்டும் எனக்கு ஒன்றா போதும் அப்படின்னா இந்த மாதிரி உங்கள்கிட்ட இன்வெர்ட்டர் இருந்துச்சுன்னா நீங்கள் அழகாக வந்து அதில் ஒரு ஃபேன் மட்டும் யூஸ் பண்ணலாம். ஏன்னா இது வந்து 100 வாட்ஸ் இன்வெர்ட்டர், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த 100 வாட்ஸ் இன்வெர்ட்டரில் வந்து உங்களுக்கு சாதாரணமாக நீங்கள் ஒரு ஃபேன் வந்து ஒன்று யூஸ் பண்ணலாம். வீட்டில் இருக்கிற நார்மல் ஃபேன் இருக்கு இல்லையா, அதில் வரக்கூடிய ஃபேஸ் நியூட்ரலில் கட் பண்ணிவிட்டு ஸோ இதை வந்து ஃபேஸ் நியூட்ரல் டேரெக்டாக எடுத்துகிட்டு போய் அதில் கொடுத்துட்டிங்கன்னு சொன்னால் அது வந்து ஓடிட்டே இருக்கும். நடுவில் வந்து ஒரு சுவிட்ச் ஒன்று வச்சுருங்க. ஸோ சுவிட்ச் வச்சுட்டு அதை கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தாராளமாக வந்து ஓடிட்டே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ சின்ன பேட்டரி தான் கனெக்ட் பண்ணிருக்கேன். இந்த பேட்டரி பார்த்திங்கன்னா ஒரு 60 ஆம்ஸ் பேட்டரி தான் போட்டு கனெக்ட் பண்ணி அது மூலமாக தான் அது ஓடிட்டுருக்கு. ஸோ இந்த ஃபேன் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கரெக்டாக வந்து காலையில் நான் வந்து ஆன் பண்ணேன்னா சாயங்காலம் மணி ஒரு 8-9 மணி வரைக்கும் சில டைம் கடையில் இருப்போம். அந்த டைம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு ஓடிட்டே தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி கொஞ்சம் பேனல்ஸ் வந்து ஒரு 150 வாட்ஸ் பேனல்லாம் போட்டிங்கன்னு சொன்னால் தாராளமாக உங்களுக்கு ஃபுல் டே வந்து இதை வச்சு நீங்கள் அழகாக யூஸ் பண்ணலாம். பேட்டரி மட்டும் ஒரு 100 AH போட்டுக்கங்க. போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு தாராளமாக ஒரு ஃபேன் வந்து ரெகுலராகவே நீங்கள் ரன் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு டிசி லைட்டை ஒன்று அதை கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா வேலையை முடிஞ்சிருச்சு. ஃபுல்லாக வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து அழகாக யூஸ் பண்ணலாம், எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. நீங்கள் யூஸ் பண்ணுறது ஒரு ஃபேனு ஒரு லைட்டு சிம்பிளாக எனக்கு போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வீட்டில் ஆல்ரெடி நீங்கள் கவர்மெண்ட்டில் கொடுத்த சோலார்ஸ் வந்து இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதில் வந்து கனெக்ட் பண்ணலாம். கவர்மெண்ட்டில் சோலார் கொடுத்துருப்பாங்க. அது வந்து ஒரு 100 வாட்ஸ் பேனல் இல்லை 140 வாட்ஸ் பேனல் இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி நிறைய மாறுது. ஒரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் வந்து இருக்குது.
ஸோ 100 வாட்ஸ் தான் மேக்ஸிமம் வந்து எல்லாருக்குமே இன்வெர்ட்டர் கொடுத்துருப்பாங்க. அந்த இன்வெர்ட்டர் பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக வந்து ஒரு ஃபேனை வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ஃபேனை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஃபேன் வந்து ரன் பண்ணி ஓடிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா இது நார்மல் ஃபேன், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதே நார்மல் ஃபேன் தான். எக்ஸ்ட்ரா வந்து நம்ம இதில் எதுவுமே செய்யலை. அதுலேருந்து 2 லைன் எடுத்து நம்ம இதில் கொடுத்தாச்சு, அப்படியே வந்து உங்களுக்கு ரன் ஆகிட்டே இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக வந்து பேட்டரியில் ஓடுது. ஸோ அது வந்து பேட்டரிக்கு ஃபேனு, இது வந்து கரண்ட்டில் ஓடக்கூடிய ஃபேன். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சோலார்லேயே இப்போ ரன் பண்ணுறேன். எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ரன் ஆகுது. இது உங்களுக்கு கிடைக்கல, நான் இன்னும் வேறு ஏதாவது சிம்பிளாக வேணும்னா ஒரு 250 வாட்ஸ்லாம் இன்வெர்ட்டர் உங்களுக்கு சிம்பிளாகவே கிடைக்கிது. ஸோ அந்த மாதிரி இன்வெர்ட்டர் ஒன்று வாங்கி வச்சுட்டிங்கன்னா கூட உங்களுக்கு நார்மல் ஃபேன் யூஸ் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் பிஎல்டிசி ஃபேன்லாம் வாங்க போனீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 4000 வருது. ஆனால் வாங்கினா நல்லா ஒர்த்தபிள், நல்லா உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் ஓடிட்டுருக்கும். உங்கள்கிட்ட இந்த ஃபேன் இருக்குது, ஸோ 2 ஃபேன் எங்கள் வீட்டில் ஓடிட்டுருக்கேன், அந்த மாதிரி நான் போட்டாகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த அது 250 வாட்ஸில் இன்வெர்ட்டர் சின்னதாக இன்வெர்ட்டர் நிறைய கிடைக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் லிங்க் கொடுத்து தரேன். சின்ன இன்வெர்ட்டர் நிறைய கிடைக்குது. அந்த மாதிரி இன்வெர்ட்டர்ஸை வாங்கி நம்ம ரெடி பண்ணி ஓட்டிக்கலாம். இல்லைனா ஒரு சின்னதாக இன்வெர்ட்டர் எப்படி ரெடி பண்ணலான்ற வீடியோஸ் நான் கூட சீக்கிரம் முடிஞ்சால் நான் போடுறேன். சின்னதாக நம்மளே கூட இன்வெர்ட்டர் வந்து ரெடி பண்ணி எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு வேணா வந்து நான் வீடியோஸை வந்து கன்வே பண்ணி போடுறேன். ஸோ எதுக்குமே டைம் இல்லாத காரணத்துலாம் நம்ம வீடியோஸ் ரெகுலராக பண்ண முடியல. ஸோ அதனால தான். ஸோ இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.